வாழ்க வளமுடன், சுகம் சூழ்க. நற்பவி நற்பவி நற்பவி. இறைவனோடு இணைந்திருப்போம். பொற்குவியலை அள்ளித்தரும் ஸ்வர்ண பைரவர். சிவபெருமானின் வடிவமாக திகழும் ஸ்வர்ண பைரவரை முறையாக வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு எண்ணிலடங்கா செல்வங்கள் வந்து சேரும். ஸ்வர்ண பைரவரின் மந்திரத்தை உச்சரிப்பதன் பயனாக அவரின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். காக்கும் கடவுளான பைரவர் எல்லாவற்றையும் இயக்கும் அந்த சிவபெருமானின் அம்சம். எனவே அந்த சிவபெருமானுக்குரிய குணங்கள் பைரவரிடமும் காணப்படும். பைரவர் என்றால் அச்சத்தை போக்குபவர் என்று பொருள். வட இந்தியாவின் புராதன நகரமான காஷி அல்லது வாரணாசியின் காவல் தெய்வமாக காலபைரவர் விளங்குகிறார். மேலும் அந்நகருக்கு வரும் பக்தர்களின் அனைத்து விதமான அச்சங்களையும், குறிப்பாக மரணம் குறித்த அச்சத்தை அவர் நீக்குவதாக கூறப்படுகிறது. ஸ்ரீ பைரவரை உண்மையாக வழிபடும் பக்தர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் அவர் நிறைவேற்றி வைக்கிறார். பைரவர் பக்தர்கள் அனைவரும் விரும்பி வழிபடக்கூடியவராக இந்த ஸ்வர்ண பைரவர் இருக்கிறார். பைரவ பக்தர்கள் அனைவரும் விரும்பி வழிபடக்கூடியவராக இந்த ஸ்வர்ண பைரவர் இருக்கிறார். பைரவரை வழிபடும்போது எல்லாவற்றிலும் நாம் தூய்மையை கடைபிடிப்பது அவரின் அருளை நமக்கு மிகுந்த அளவு பெற்றுத்தரக்கூடியதாகும். மேலும் இந்த ஸ்வர்ண பைரவரை வெள்ளிக்கிழமைகளில் ஸ்வர்ண பைரவ மூர்த்தி இருக்கும் ஆலயத்திற்கோ அல்லது வீட்டிலேயோ ஏதேனும் ஒரு இனிப்பான உணவை தயாரித்து வழிபட நாம் அவரிடம் வேண்டிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற வைப்பார். வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி தந்தருளும் ஸ்ரீ ஸ்வர்ண பைரவர் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்வர்ண பைரவாய ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதி ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய தனதானிய விருத்தி கராய சீக்கிரம் ஸ்வர்ணம் தேகி தேகி வச்சியம் குரு ஸ்வாஹா. தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு பைரவரை வணங்கி இந்த மந்திரத்தை 21 முறை சொல்வதன் மூலம் தீராத கடனும் தீரும். பொன் பொருள் என அனைத்தும் ஏதோ ஒரு வழியில் நமக்கு வந்து சேரும். இந்த மந்திரத்தை சொல்லும் சமயங்களில் உடலும் உள்ளமும் தூய்மையாக இருந்து பைரவர் மட்டுமே சிந்தனையில் இருக்க வேண்டும். சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை பரிசுத்தமாக இருந்து ஜெபித்தால் மட்டுமே பலன் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணாகாஷ்ண பைரவா போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணாகாஷ்ண பைரவா போற்றி. ஓம் ஸ்ரீ ஸ்வர்ணாகாஷ்ண பைரவா போற்றி போற்றி.